அடுத்த விஷயம், அலாரம் வச்சு எந்திரிக்க கூடாது. ஏன் அலாரம் எப்ப எத்தனை மணிக்கு வைக்கிறோம்? ஒரு 4 மணி 5 மணி. நல்லா யோசிங்க. காலையில 4 மணிக்கு எப்படிங்க தூங்குவோம்? நிம்மதியா டீப் ஸ்லீப், அப்படியே ஆனந்தமா தூங்கிட்டு இருப்போமா ஆழ்நிலை தூக்கத்துல? இந்த அலாரம் அடிக்கும் பொழுது பேன் எந்திரிப்போமா? அன்னைக்கு ஃபுல்லா பொழப்பு பேன் தான் இருக்கு. எப்படி எந்திரிக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். மூஞ்சி பார்த்தா கண்டுபிடிச்சலாம் இன்னைக்கு எப்படி எந்திரிச்சிருக்குதுன்னு. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது பிபி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குமா? ஒரே செகண்ட்ல திடீர்னு எந்திரிக்கும் பொழுது எல்லா செல்லுக்கும் பிபி வேணுமா? எல்லா செல்லுக்கும் சுகர் வேணுமா? அப்போ ஹை சுகர் ஹை பிபி போகும்பொழுது ரத்த நாளங்கள் பாதிக்குமா? மூளை பாதிக்குமா? புரிஞ்சுக்குங்க. ஒரே செகண்ட்ல திடீர்னு எந்திரிக்க கூடாது. அலாரம் வச்சு எந்திரிக்கும் போது பயந்து எந்திரிக்கிறோமா ஒரு செகண்ட்ல? இது உடம்புக்கு நல்லது கிடையாது. சரிங்க, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 4 மணிக்கு அலாரம் வச்சு படுக்கிறீங்க, அலாரம் அடிக்கல, என்ன ஆயிருக்கும்? 8 மணிக்கு எந்திரிச்சிருப்பீங்களா? காலையில என்ன சொல்லுவீங்க? ச்சே 8 மணி ஆயிடுச்சு, 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு படுத்தேன், இந்த அலாரம் மிஷின் அடிக்கவே இல்லை, 8 மணி ஆகி போச்சுன்னு புலம்புவீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தான் ஒழுங்கா தூங்கிருக்கீங்க. ஏன் 8 மணிக்கு எந்திரிச்சிங்க? ஏன் 10 மணிக்கு எந்திரிக்கல? ஏன் 7 மணிக்கு எந்திரிக்கல? புரியல. நேத்து உடம்புக்கு எவ்வளவு வேலை கொடுத்தீங்களோ அது ரீசார்ஜ் முடிக்கிறதுக்கு கரெக்டா 8 மணி ஆயிடுச்சு. முடிச்ச உடனே எழுப்பிடுச்சா இல்லையா? அப்போ உடம்புக்கு தெரியுது இல்லையா எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி? நீங்க ஏன் கணக்கு போடுறீங்க? இப்படி யாரெல்லாம் நீங்களா எந்திரிக்காம அலாரம் வச்சு எந்திரிக்கிறீங்களோ நல்லா யோசிங்க. 4 மணிக்கு அலாரம் வச்சீங்கன்னா 8 மணிக்கு எந்திரிக்க வேண்டிய தூக்கத்தை 4 மணி கட் பண்றீங்களா? அப்ப எவ்வளவு மணி நேரம்? டெய்லி 4 மணி நேரம் தூக்கத்தை கட் பண்றீங்களா? இப்படி யாரெல்லாம் 5 வருஷமா அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு இருக்கீங்களோ 5 வருஷம் இன்ட்டு 365 நாள் இன்ட்டு 4 மணி நேரம் போட்டு பாருங்க எவ்வளவு பெண்டிங் இருக்கும். இங்க உட்கார்ந்து இருக்கிற எல்லாத்துக்கும் 500 மணி நேரம், 1000 மணி நேரம், 1,00,000 மணி நேரம் தூக்கம் பெண்டிங் இருக்குது. இப்ப இப்படி ஏகப்பட்ட பெண்டிங்கோட 2 நாள் எனக்கு எவ்வளவு சிக்கல் கொடுக்குறீங்க நீங்களாம் தூங்கி தூங்கி வலிஞ்சு. தூக்கம் ஒவ்வொரு மனிதருக்கும் அவசியம். இங்க தூக்கமும் மருந்துங்க. சாப்பாடு மட்டும் மருந்து இல்ல, தண்ணியும் மருந்து, மூச்சுக்காத்து மருந்து, தூக்கமும் மருந்து. அதனால ஒன்னு சொல்றேன் கேளுங்க. நைட்டு படுங்க, அதுவா தூங்கும், அதுவா எந்திரிக்கும். அப்பதான் எந்திரிக்கணும், அலாரம் வச்சு எந்திரிக்க கூடாது. உடனே சில பேர் கேட்பீங்க, அலாரம் வைக்காம படுத்தா காலையில் ஆபீஸுக்கு போக வேண்டாமா? உங்களுக்கு என்ன, 5 மணிக்கு எந்திரிக்கணும் அவ்வளவுதானே? காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், அலாரம் அடிக்காம எந்திரிக்கணுமா? ஒரு ஐடியா சொல்றேன், செய்யுங்க. நைட்டு 7 மணிக்கு படுத்து தூங்குங்க. என்னது, நைட்டு 7 மணிக்கு படுத்து தூங்கணுமா? அப்புறம் நாதஸ்வரத்தை யார் பார்க்கறது? ராகினிக்கு வேற கல்யாணம் சொல்லியிருக்காங்க. எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க, இவனுக்கு அப்டேட்டா தான் இருக்கிறாங்க. இடைவேளை இல்லாத நாதஸ்வரம். யோசிச்சு பாருங்க. எந்த வீடா இருந்தாலும் இப்ப நைட்டு 1 மணிக்கு தைரியமா போன் பண்ணலாம். எல்லாம் நாடகத்தை பார்த்து முடிச்சுக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறதுக்கு பேய் மாதிரி. முதல்ல எல்லாம் தாத்தா பாட்டி கேட்டு பாருங்க, 8 மணி 7 மணிக்கு ஊர் அடங்கிருங்க, எல்லாம் தூங்கிடுவாங்க. இப்பெல்லாம் 8 மணிக்கு மேலதான் முடிக்குதுங்க. சில பேர் இருக்காங்க, இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம், இப்படி சில குரூப் மாறி போச்சு எல்லாமே. புரிஞ்சுக்குங்க. நான் என்ன சொல்றேன், நைட் லேட்டா படுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. காலையில் லேட்டா எந்திரிங்க. காலையில் சீக்கிரமா எந்திரிக்கணுமா? நைட்டு சீக்கிரம் படுங்க. தூக்கம் ஒரு மருந்துங்க. இப்ப எல்லாத்துக்கும் ஆரோக்கிய குறைபாடு தெரியுமா காரணம்? தேவையான தூக்கம் இல்லை. அது இல்லைன்னா ஆரோக்கிய குறைபாடு ஒரு பக்கம், டென்ஷன், புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது, டென்ஷன், கோபம், பயம். எல்லாரும் ஏன் நிம்மதி இல்லைன்னா தூக்கம் இல்லைங்க. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? நைட்டு லேட்டா தான் படுப்பீங்க, காலை சீக்கிரம் எந்திரிக்கலாம் தானே? உங்க வலிக்கே வரேன். ஒரு நாளைக்கு மொத்தமா 4 மணி நேரம் தூங்கினா போதும். ஒரு வித்தியாசமான தூக்கம் சொல்லி கொடுக்கிறேன், டீப் ஸ்லீப், ஆழ்ந்து தூங்குறதுக்கு ஒரு ஐடியா சொல்றேங்க, நல்லா கேட்டுக்கங்க. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தூங்கினா போதும். ஆனா நீங்க தூங்குற மாதிரி தூங்கக்கூடாது, நான் சொல்லி கொடுக்குற மாதிரி தூங்கணும். சரிங்களா? நல்லா கேளுங்க. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தூங்கினா போதும். டீப் ஸ்லீப் எப்படி தூங்குறதுன்னு சொல்லி கொடுக்குறேன். நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு பெட்ல படுக்க வரீங்களா? நல்லா கேட்டுக்கங்க. விரிப்பு பிரிச்சிருக்கீங்க, தலைகாணி பிரிச்சுட்டுலாம் இருக்குது,
வந்து உட்கார்ந்து படுத்து தூங்குவீங்களா? நல்லா கேட்டுக்குங்க, படுத்து தூங்க கூடாது, உட்கார்ந்துகிட்டே தூங்கணும், அவ்வளவுதான். எந்த ஆசிரமத்திலேயாவது படுத்துட்டு தியானம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? எந்த மதத்திலேயாவது படுத்துட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்களா? உலகத்தில் உள்ள எல்லா ஆசிரமத்திலையும் உட்கார்ந்து தியானம் பண்றாங்களா? உலகத்தில் உள்ள எல்லா மதங்களிலும் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்றாங்களா? என்னைக்காவது யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு ரகசியம் சொல்றேன், படுத்தால் உடம்பு தான் ரீசார்ஜ் ஆகும், உட்கார்ந்தாத்தா புத்தியும் மனசும் ரீசார்ஜ் ஆகும். ஒரு மனிதனுக்கு ஆழ்நிலை தூக்கம் போகணும்னா உடம்பில் 4 விஷயம் நடந்தாதான் ஆழ்நிலை தூக்கம் போகும். அது என்ன தெரியுமா? நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாயிருக்கணும், அப்புறம் தான் டீப் ஸ்லீப் வரும். உடம்பின் டெம்பரேச்சர் 37 டிகிரிக்கு வந்திருக்கணும், அப்பதான் டீப் ஸ்லீப் வரும். பகலில் களைச்சு போட்ட புத்தியை அடுக்கி வச்சிருக்கணும், பகலில் களைச்சு போட்ட மனசு அடுக்கி வச்சிருக்கணும். நல்லா கேட்டுக்குங்க, ஒரு மனிதனுக்கு நிம்மதியா டீப் ஸ்லீப் ஆழ்நிலை தூக்கம் வரணும்னா இந்த 4 விஷயம் நடந்தாதான் தூக்கம் வரும். மறுபடியும் சொல்றேன், நைட்டு சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாயிருக்கணும், டெம்பரேச்சர் 37 டிகிரிக்கு வந்திருக்கணும், புத்தியும் மனசும் அடுக்கி வச்சிருக்கணும். நல்லா கேளுங்க, யாரெல்லாம் நைட்டு படுத்து தூங்குறீங்களோ, படுத்தா இது நாளும் நடக்கிறதுக்கு 4 மணி நேரம் ஆகும். ஆனா உட்கார்ந்தா அரை மணி நேரத்துல 4 முடிஞ்சிரும், 3.5 மணி நேரம் மிச்சம். இங்க பாருங்க, நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்துட்டே தூங்குங்கன்னு சொல்லல, இது நாளும் முடிகிற வரைக்கும் உட்கார்ந்து தூங்குங்க, இது முடிஞ்ச உடனே படுத்து தூங்குங்க. இது சில பேர்த்துக்கு அரை மணி நேரம் ஆகும், சில பேர்த்துக்கு 1 மணி நேரம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. உடனே பல பேர் கேட்குறீங்க, எப்ப நாலு முடிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சு படுத்து தூங்குறது? அடுத்த கேள்வி. அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு. நைட் என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, உட்கார்ந்துட்டே தூங்கணும், சரியா? இங்க பாருங்க, உட்கார்ந்துட்டு ஓ சாண்டிங் எல்லாம் பண்ணக்கூடாது, சக்கரா தியானம் எல்லாம் பண்ணக்கூடாது, கவச தியானம் எல்லாம் பண்ணக்கூடாது, இந்த புரு மத்தி நினைக்கலாம் கூடாது, மூச்சு பயிற்சி பண்ணக்கூடாது, சும்மா இருக்கணும். புரிஞ்சுக்குங்க, ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருந்தாதான் புத்தி மனசு அடுக்கி வைக்கும், ஏதாவது பண்ணா வேற எங்காவது போயிடும். அதனால நைட்டு என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, கடைசியா எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறீங்களே, படுத்து தூங்காதீங்க. இங்க பாருங்க, உட்கார்ந்துகிட்டே தூங்குங்க, சரியா? சரி, இது 4 முடிஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சு படுத்து தூங்குறதுன்னு கேட்டீங்கன்னா, நல்லா கேட்டுக்குங்க, உட்கார்ந்துகிட்டே தூங்கணும், சரியா? உட்கார்ந்துட்டே தூங்கும் பொழுது இன்ஃபர்மேஷன் கொடுக்கும், இண்டிகேஷன் கொடுக்கும். எப்படி தெரியுமா? உட்கார்ந்துட்டே தூங்கும் பொழுது உங்களை மீறி உடம்பு இருக்கு இல்லையா, உங்களை மீறி ஒரு ஜெர்க் ஆகும். இது ஒன்றும் சொல்லித்தர வேண்டியதில்லை, இந்த 2 நாள்ல எவ்வளவு ஜெர்க்காச்சு நான் பார்த்தனே, இவ்வளவுதான், இதே மாதிரிதான். ரைட், என்ன பண்ணுங்க, உட்கார்ந்துகிட்டே தூங்குங்க, உங்க உடம்பு தள்ளும். 1 2 3 முறை உடம்பு தள்ளுச்சுன்னா இந்த 4 விஷயம் உடம்புல முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்ப படுத்து தூங்குங்க, டீப் ஸ்லீப் தூங்குவீங்க. நல்லா கேட்டுக்குங்க, படுத்து தூங்குனா 4க்கும் 4 மணி நேரம் ஆகும், உட்கார்ந்து தூங்குனா அரை மணி நேரத்துல முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் படுத்தீங்கன்னா கனவே வரவே வராது. கனவு வராத தூக்கம் நல்லது, கனவு வந்தா கெட்டது. ஆனா இன்டர்நெட்ல விக்கிபீடியா போய் படிச்சீங்கன்னா உள்டாவா மாத்தி எழுதி வச்சிருப்பானுங்க. கனவு வந்தா நல்லதுமானுங்க, வராட்டி கெட்டதுமானுங்க, நம்மள குழப்பிட்டே இருப்பானுங்க. புரிஞ்சுக்குங்க, நல்ல தூக்கத்தில் கனவு வரவே வராது. கனவு ஏன் தெரியுமா வருது? புத்தியும் மனசும் அடுக்கி வைக்காம தூங்கும் பொழுது, உடம்பு புத்தி மனசு 3 சேர்ந்து தூங்க ட்ரை பண்ணும் பொழுது மட்டும்தான் கனவு வரும். அது ஆரோக்கிய குறைபாடு. அதனால இங்க பாருங்க, எல்லாம் நல்லா கேட்டுக்குங்க, இனிமேல் எல்லாரும் நைட்டு குறைஞ்சது அரை மணி நேரம் உட்கார்ந்தா தூங்கணும். தேவைப்பட்டா செவுத்துல சாஞ்சு தூங்கிக்கலாம். முதுகு இருக்கு இல்லைங்களா, அதை செவுத்துல சாஞ்சு, இங்க பாருங்க, வெறும் செவுத்துல சாயாதீங்க. செவுறு எழுதியா பண்ணும், உடம்பில் உள்ள உஷ்ணத்தை எல்லாம் புடுங்கிரும். வெறும் செவுத்துல சாயக்கூடாது, வெறும் தரையில உட்காரக்கூடாது, ஒரு பெட்ஷீட் விரிச்சு உட்காரணும். முதுகுக்கு ஒரு தலகாணி வச்சுக்கோங்க, தலைக்கு ஒரு தலகாணி வச்சுக்க, 2 தலகாணி வச்சுட்டு பாருங்க, செவுத்துல சாஞ்சிட்டு அப்படியே படுத்துருங்க. உங்களை மீறி உடம்பு அப்படி 3 தடவை ஆன உடனே படுத்து தூங்கிருங்க. இப்படி தூங்கி பாருங்க, 4 மணி நேரம் தூங்கினா போதும், ஃப்ரெஷ் ஆயிருவீங்க. அப்படி ஜாலியா இருக்கும், எனர்ஜெட்டிக்கா இருக்கும். கொஞ்ச நேரம் தான் தூங்குவோம், ஆனா எனர்ஜெட்டிக்கா இருக்குங்க. ஏங்க,
பஸ்ஸில் போகும்போது தூக்கம் வருதா? காரில் உட்காந்து போகும்போது தூக்கம் வருதா? ஸ்கூலு காலேஜில் போய் படிக்கிறதுக்கு உட்காந்து டீச்சர் நடத்தும் போது தூக்கம் வருதா? இந்த மாதிரி மீட்டிங் வந்து மற்றவங்க உட்காந்து பேசுறதை கேட்கும் போது தூக்கம் வருதா? ஆனால் படுத்தா மட்டும் ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? இங்கே பண்ணுறது அங்கே போய் பண்ணுங்க. 2 நாளா எல்லாத்துக்கும் தூக்கம் வந்துச்சா? மீறி வருதா? சொக்குதா? ஏன் வருது? உட்கார்ந்துட்டே இருந்தா தூக்கம் வரும், அவ்வளவுதான். இங்க பாருங்க, அதனால இனிமேல் தூக்கம் வரலன்னா உட்கார்ந்துட்டே இருங்க. தூங்கிடுவீங்களா? ஹெவி டோஸ் ஒன்று இருக்கு, வேணுமா? ஹெவி டோஸ். ஒருவேளை உட்கார்ந்து தூக்கம் வரலன்னா ஒன்று பண்ணுங்க, என்ன கற்பனை பண்ணி பாருங்க, நான் மைக்கு பிடிச்சி பேசிட்டு இருக்கிற மாதிரி, உடனே தூங்கிடுவீங்க. அதை விட ஹெவி டோஸ் இருக்கு. என்னுடைய வீடியோ வாங்கி வீட்டில் சவுண்டு கம்மியாக வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவீங்க. ஒருத்தர் அப்படிதான் என்னோட வீடியோ வாங்கி பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு, சார் உங்க வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார், நீங்க தெய்வம் சார் அப்படின்னாரு. தேங்க்யூ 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 அப்படின்னு. என்ன பண்ணீங்கன்னு கேட்டார். சொன்னாரு, நைட்டு உங்க வீடியோ மட்டும் போட்டு சவுண்டு கம்மியாக வச்சுட்டு அப்படியே தூங்கிடுவோம் சார், காலைல வரைக்கும் ஓடும் சார், எப்படிதான் பேசுறீங்களோ தெரியல அப்படி. அட்லீஸ்ட் அதுக்காவது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துட்டு போறேன்.